சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெடும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமுறு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாரே. வரம் கொண்ட உமை முளைப்பால் மனங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண் மலரும் சிறங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்த கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென் கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். ஆனந்த மாலை தில்லையில் அருளியது. சிவத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை வெளியிட்டு ஆனந்தத்தை வேண்டும் மாலை ஆனந்த மாலையாகும். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம். புன்னேரணைய மலர்குண்டு போற்றா நின்றார் அமரர் எல்லாம். கண்ணேரணைய மணக்கடையாய் கழிப்புண்டவள கடல் வீழ்ந்த என் நேரணையின் இனி உள்ளே கூடும் வண்ணம் இயம்பாயே. ஒளிமிகுந்த மின்னல் போன்ற உன் திருவடிகளை அடைந்தவர்கள் இவ்வுலக வாழ்வை கடந்தார்கள். தேவர்கள் பொன் போன்ற மலர்களைக் கொண்டு போற்றி நிற்கிறார்கள். கல் போன்ற மனம் பெற்றமையால் கடையேனாய் கடிக்கப்பட்டு துன்பக் கடலில் வீழ்ந்தவனும் அன்பு செய்யாமல் இருப்பதில் எனக்கே ஒப்பானவனும் ஆகிய நான் இனி உன்னை சார்ந்து உய்ய வடி சொல்வாயாக. என்னாலறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாயடிமைக்காரெல்பேன். பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது. என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே. என்னை உடையவனே, என்னால் அறிய முடியாத பெரும்பதத்தை தந்தாய். அதன் பெருமை தெரியாமல் கெட்டுப்போனேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை இறைவனே. எனக்கு வேறு துணை யார் இருக்கிறார்கள்? பல நாட்களாக உன்னை பணிந்து வணங்கும் பழைய அடியார்களோடு சேராமல் என் தலைவனே, நான் பின்தங்கி துன்பத்துக்கு விருந்தாக இங்கேயே இருந்து விட்டேனே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோளில் பாவை கூத்தாட்டு ஆய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனே. மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆழ்டானே கொடியேன் என்று கூடுவதே. சிவநெறிக்கு தேவையான ஒழுக்கங்களும் விரதமும் உன் திருவடி தோய்வும் அறிவும் இல்லாமல் தோற்பாவை கூத்தாடுவதைப் போல துன்ப இன்பங்களில் சுழன்று விழுந்து கிடக்கின்ற என்னை மயக்கத்திற்கான காரணம் காட்டி அதை போக்கும் வழிகாட்டி மீண்டும் வாராத முத்தி உலகத்திற்குச் செல்ல வழிகாட்டும் குருவடிவான கோலங்காட்டி ஆட்கொண்டவனை கொடியவனாகிற நான் என்று கூடப்போகிறேன். கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழிகொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நாள் பட்டு
கேட்டால் பின்னே பயன் என்னே? கொடுமா நரகத்தழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே, நடுவாய் நில்லாதொழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. கெட்டுப்போதற்கு உரிய தகுதிமிக்க நான் கெடக்கூடியபடி கெட்டுப்போகிறேன். ஆனால் கேடற்றவனாகிய நீ என்னை ஆட்கொண்டு வீணாகப் படியேற்று விட்டாயே. துன்பப்பட வேண்டிய நான் பட வேண்டிய எல்லா துன்பங்களையும் அனுபவித்தால் உன்னால் எனக்கு பயன் என்ன? கொடிய நரகத்தில் நான் அடுந்திப் போகாமல் காப்பாற்றி ஆட்கொள்ளும் குருமணியே, இன்ப துன்பம் ஒன்றையும் சாராது நீ நடுநிலை வகிக்காவிட்டால் எங்கள் தலைவனே, அது உனக்கு நல்லதாகுமோ? தாயாய் முளையை தருவானே, தாராதொழிந்தாள் சவளையாய் நாயேன் கழிந்து போவேணோ? நம்பி இனித்தான் நல்குதியே தாயே என்றும் தாளடைந்தேன். தயாணி என்பாள் இல்லையே நாயேன் அடிமை உடல் நாக, ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ? தாயாகி முளை கொடுத்து பாலூட்டும் பெருமானே, அப்படி நீ தராமல் போய்விட்டால் சவளை பிள்ளை போல நாயேன் இறந்து போகலாமா? நம்பியே இனியாவது அருள் செய். தாய் என்று உன் திருவடியை அடைந்தேன். தயாநிதியே நீ என் பக்கம் இல்லையே, நாயேனையும் உன் அடியார் பலருடன் ஆட்கொண்டவனேன், இன்று நான் மட்டும் உனக்கு வேண்டாதவனாகிவிட்டேனா? கோவே அருள வேண்டாவோ? கொடியேன் கெடவே அமையுமே, ஆவாயின்னாவிடில் இல்லை அஞ்சேல் இல்பார் ஆரோதான் சாவாரெல்லாம் என்னளவோ? தக்கவாரென்றென்னாரோ தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. அரசனே எனக்கு நீ அருள் செய்ய வேண்டாமா? கொடியவனாகிய நான் கெட்டடிந்து போனால் அது உன் பெருமைக்கு தக்கதாக அமையுமா? ஆ வா என்று அழைத்து அஞ்சாதே என்று எனக்கு உதவக்கூடியவர்கள் வேறு யார் இருக்கிறார்கள்? பிறவி பயன் பெறாமல் இறந்து போகும் அனைவரும் என்னை போன்றவர்கள்தானோ? உன் அருளுக்கு இது தக்கதல்ல என்று உனக்கு யாரும் சொல்ல மாட்டார்களா? தேவனே தில்லையில் ஆனந்த நடமிடும் பெருமானே, நான் திகைத்து போய் நிற்கிறேன், இனியாவது என்னை தேற்ற மாட்டாயா? நரியே குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரை எல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவினாசி அப்பா பாண்டி வெள்ளமே, பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அரியேனே. நரியை விரைந்து செல்லும் குதிரையாக்கி இந்திரஜாலங்களெல்லாம் செய்தாய். பெருமை மிக்க பாண்டிய மன்னனுடைய மதுரை பட்டணம் முழுவதும் உன்பால் பித்துக்கொள்ளச் செய்தாய். திருப்பெருந்துறை செல்வனே கிடைத்தற்கரிய பொருளே, அவிநாசியில் வீற்றிருக்கும் என் அப்பனே, என்னை காக்க வைகை நதியில் வந்த பாண்டி வெள்ளமே, ஆராய்ந்தறிய முடியாத பரஞ்சோதியே, நான் உன் திருவடி அடைய எதுவும் செய்ய மாட்டாமல் தவிக்கிறேன்.